ஆடுகளுக்கு வந்துட்டு கொம்பு வளர்கிறதுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் வந்துட்டு டெய்லியும் பச்சை அரிசி கொடுக்கணும். ஸோ இந்த பச்சை அரிசி கொடுக்கணும். நான் இது ஏன் சொல்கிறது இல்லை அப்படின்னா, நம்ம ஒன்று சொல்கிறது வேறு ஏதாவது ஒன்று ஆயிடுது. ஸோ அதனால் வந்துட்டு நான் ஓப்பனாக சொல்கிறதில்ல, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இதை கொடுக்கறதுக்கு முன்னாடி நான் ஒரு சில விஷயங்கள்லாம் நான் சொல்கிறேன், அதெல்லாம் ஃபாலோ பண்ணால் தான் நீங்கள் வந்துட்டு கொடுக்கணும். எடுத்தோம் கவுத்தோன்னு பச்சை அரிசி வந்துட்டு கொடுத்துடக்கூடாது. இது வந்துட்டு உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம், நல்லா புரிஞ்சுக்கணும். இது வந்து ஆடு வந்துட்டு சத்தியமாக செத்து போயிடும். ஸோ அதனால் வந்துட்டு பச்சை அரிசி கொடுத்துல ரொம்ப கவனமாக கொடுக்கணும். இது வந்துட்டு கெடா ஆடுகளுக்கு மட்டும்தான் கொடுக்கணும் அப்படின்லாம் கிடையாது. உங்களுக்கு எந்த ஆடுலாம் வந்துட்டு கொம்பு வளரணுமோ ஸோ அந்த ஆடு மோஸ்ட்டாக கொம்பு வளர்கிறதுக்கு வந்துட்டு கெடா ஆடுகள் தான் விரும்புவாங்க. ஸோ அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு கெடா ஆடுகளுக்கு நீங்கள் பச்சரிசி, நாங்களாம் கெடா ஆடுகள் தான் கொடுக்குறோம். ஆனால் கெடா ஆடுகளுக்கு பச்சரிசி கொடுக்குறவங்க ஒரு ஆளாக தான் இருக்கணும், ஓகேங்களா? அந்த ஒரு நபர் தான் வந்துட்டு ரெகுலராக வந்துட்டு கொடுக்கணும். ஸோ ஆள் மாற்றி கொடுத்தீங்கன்னா ஒரு நாள் அதிகமாக கொடுத்துருவீங்க, ஒரு நாள் கம்மியாக கொடுத்துருவீங்க. ஸோ அதனால் வந்துட்டு யாராச்சும் ஒரு ஆள் வந்துட்டு எடுத்து நீங்கள் கொடுங்க. சும்மா எடுத்தும் கவுத்தெல்லாம் வந்துட்டு கேட்டுட்டு நீங்கள் ஏதாச்சும் ஒன்று பண்ணிடாதீங்க, தயவு செஞ்சு சொல்கிறேன். ஃபுல்லாக